சிவபுராணத்தினுடைய வரிகள். அடுத்த வரி, நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி. நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி. நாம் கிடைத்த வென்றால் இறைவனுடைய அடிகளை காண வேண்டும். இறைவனுடைய கடிகளை அவன் பெரும்பாலும் மறைத்திருப்பான். அவன் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தான் அல்லவா, மறைத்துதான் இருப்பான். நாம் எப்பொழுது ஓரளவு நல்வினையாற்றி அன்புடையவர்களாகவும் அருள் உள்ளவர்களாகவும் இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்னுமாறு நமக்கும் அருள்பாலிப்பான். அதான் நலந்தான் இல்லாத சிறியருக்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி. இந்த மண்ணுலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எனக்கு உன்னுடைய நீண்ட ஒளி மிகுந்த பாதங்களை காட்டி கடைத்தேறுமாறு செய்துவிட்டாய். நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு, நாயை காட்டிலும் கீழான தன்மையுடையவனாக இருந்த எனக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனாய் மாறி போய்விட்டாய். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்வாள். தயாபரி. அதைவிட சிறந்த தயாபரன் அந்த இறைவன். நமக்கு எப்பொழுது என்ன வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். அவனிடம் போய் நீ பொன்னை கொடு பொருளை கொடு என்று கேட்க வேண்டியதில்லை. அருளை கொடு, ஞானத்தை கொடு, உன்னை நினைக்காத நேரமில்லாத தன்மையை கொடு, எப்பொழுதுமே உன்னை நினைத்து கொண்டிருக்குமாறு செய்யக்கூடிய தன்மையை கொடு என்று கேட்டால் போய்விடும். அதான் ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. தாயை காட்டிலும் அன்பு செய்த தாயினும் சால பறிந்தவனே. தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. மாசற்ற சோதி, குற்றம் சிறிதுமே இல்லாத பேரொளி பிளம்பு. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. சுடர் வெப்பமாக இருக்கும், ஆனால் இது மலர்ச்சுடர், குளிர்ச்சியாகவும் மென்மையாகவும் இருக்கும். இந்த இறைவனுடைய பேரொளி பிளம்பு. மாசற்ற சோதி மலர்ச்சுடர் மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. ஒளி மிகுந்தவனே. தேஜஸ் என்றால் ஒளி. தேசனே. தேனார் அமுதே. தேனார் அமுதே இனிப்பு. தேனூற்றிய அமுதே, தேன் நிறைந்த அமுதே, ஒளி மிகுந்தவனே. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. சிவபுரத்தில் அவன் இருக்கும் பொழுது பேரொளி பிளம்பாக இருக்கிறான். அது மாசற்ற சோதி மலர்ச்சுடராக இருக்கிறது. குளிர்ச்சி பொருந்திய மலர் போல் மென்மையாக இருக்கிறது. அவன் ஒளி பொருந்தியவனாக இருக்கிறான். தேன் சுமந்த அமுதமாக இருக்கிறான். தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. இந்த பாசம் என்ற பற்று அற்று போகுமாறு செய்கின்ற தலைவனே. மேன்மையானவனே. ஆரியன் என்றால் மேன்மையானவனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. இந்த பாசம் என்ற கயிறு அற்று போனால்தான் இந்த உடம்போடு கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஆன்மா என்ற உயிர், இந்த ஆன்மா என்ற உயிர் பாசம் என்ற கயிற்றினால் உடம்போடு கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பாச கயிற்றை அறுத்து விட்டால் தான் ஆன்மா என்ற உயிர் இறைவனோடு சென்று சேரும். அதான் பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அந்த பற்றை அறுத்து விட்டதால் தான் நான் உன்னில் சேர முடிந்தது. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. ஆரியன் என்றால் மேன்மையானவனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. நேச அருள் புரிந்து நான் அனைத்து உயிர்களையும் அன்பு செய்யுமாறு எனக்கு அருள்பாலித்து, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, வஞ்சம் பொறாமை சூது வாது எல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உள்ளங்கள் தான் அவன் வருவான். அது இல்லாமல் நெஞ்சம் கெடாமல் என செய்து, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட, என்னுடைய நெஞ்சம் கெட்டு போகாதவாறு பார்த்து கொண்டாய். நான் அன்புடையவனாக ஆகுமாறு செய்து அருள் புரிந்தாய். நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட
பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. பெயராது என்பதுதான் பேராது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஒரு தடவை நம் உள்ளத்திற்குள் சிவம் வந்து புகுந்து கொண்டு ஆட்கொண்டு இருந்து கொண்டால் பேராது பெயராது. அப்படிப்பட்ட பெரிய கருணையை உடையவன் பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஒரு தடவை மாணிக்கவாசர் உள்ளத்துல வந்து அவர் புகுந்துட்டாரு. அப்ப போவாரா? போக மாட்டாரு. அப்போ அந்த உள்ளம் இறைவன் வாழக்கூடிய இடமாக ஆகி போய்விட்டது. தீய எண்ணங்கள் எல்லாம் தூரப் போய்விடும். அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் என்று சொல்லக்கூடிய அந்த நான்கும் இல்லாமல் போய்விடும். அற்புதமான வரி. ஒன்னும் ஒவ்வொரு வரியிலையுமே சொல்லி முடிச்சுட்டு அடுத்த வரிக்கு போக முடியல. நிலந்தன் மேல் வந்தர்லி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. என் உள்ளத்தை விட்டு பெயராது அங்கேயே நின்று கொண்டிருக்கின்ற பெரிய கருணை நிரம்பியவனே, பேராது நின்ற பெருங்கருணை பேராரே.